காலையில் நம்ம குழம்பு செய்யறதுக்கும் மதியத்துக்கு தேவையானதும் சரி ஒன்றா நம்ம வந்து வேக வச்சு எடுத்துட்டோம்னா கேஸ் வந்து ரொம்பவே மிச்சமாகுங்க. இப்போ நம்ம வந்து ஸ்டீமர் எடுத்திருக்கோம். இதில் வந்து கீழ் பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு இதில் உருளைக்கிழங்கு வேக வச்சுக்கலாங்க. அது கூட முட்டையும் சேர்த்து வேக வச்சுக்கலாம். மேல் பாத்திரத்தில் நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம மதியத்துக்கு கேரட் பீன்ஸ் பொரியல் பண்ணுறதுக்காக அதையும் கட் பண்ணி அதில் சேர்த்துக்கலாம். அது கூட பார்த்தீங்கன்னா முளைக்கட்டின பச்சை பயிர் வச்சுருக்காங்க. இது சாலட்டுக்காக வச்சுருக்கோம். இதை பச்சையாக சேர்த்தலாம். ஆனால் ஒரு சில வேக வச்சாதான் பிடிக்கும் அப்படிங்கிறனால அதை ஒரு டிஃபன் பாக்ஸில் சேர்த்து அதையும் இதுலேயே வச்சு மொத்தமாக 4 பொருட்களும் இந்த ஸ்டீமர்ல வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துட்டோம்னா இப்போ நம்ம உருளைக்கிழங்கு வந்து காலை மசாலா பண்றதுக்கு நம்ம வேக வச்சிருக்கோம். அதுவும் ரொம்பவே வந்து வெங்காயம் தக்காளி லேசா வதங்கினா போதும், ரொம்ப வதங்க தேவையில்லை. இந்த உருளைக்கிழங்கு போட்டு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சா மசாலா ரெடி. அது போலவே பார்த்தீங்கன்னா கேரட் பீன்ஸ் ஆல்ரெடி வெந்துருச்சு, தாளிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. அதனால தான் இந்த மாதிரி ஸ்டீமர் பிளேட் இந்த மாதிரி டைம்களில் நீங்கள் அதிகமாக பயன்படுத்தலாம்.